உங்களுக்கு டைசன் வேக்யூம் கிளீனர் வாங்கணுமா, எங்கே வாங்கணும்னு தெரியலையா? இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து மாடல் வந்து V8 மாடல். ஆக்சுவலி இது வந்து வெயிட்லெஸ் நாச்சு அண்ட் கார்ட்லெஸ். பார்க்கலாமா? வெயிட்லெஸ் நீங்களே பார்த்தீங்கன்னா 6 அட்டாச்மெண்ட்ஸ் வரும். ட்ரை பண்ணுவோம். நான் அது டெமோ ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். சொல்லுங்க. ஜஸ்ட் ஓகே பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு டீ தூள் சக்கரை போடணும். என்னமே மாறும் உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், கடுப்பாக இருக்கும். கொட்டை ஜஸ்ட் நான் இதே பெருக்கிறேன். இப்போ நானே பண்ணணுமா? எஸ், நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு சொல்லுங்கள். ஓகே, ப்ரெஸ் பண்ணாமல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. சரி பண்ணுங்க. ஜஸ்ட் நார்மலாக யூஸ் பண்ணுவாங்க. சின்ன வயசில் நம்ம 3 சக்கர வண்டி ஓட்டு போடுவாங்க, அந்த அளவுக்கு யூஸ் பண்ணி. இது நான் இப்போ ப்ரெஸ் பண்ணவா வேண்டாம்? பண்ணு அப்படியே யூஸ் பண்ணுங்க. அப்படியே ஒரு வாக் பண்ணுங்க. அப்படியே வாங்க. உங்களுக்கு வந்து 0.0 ஸ்டக் பண்ணி இந்த பேக்கில் ஸ்பின்ல வந்துடும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த ஃபைன் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே இப்போ மேம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் அரிசி பருப்பு டீ இருப்பா சொல்லுங்க. இந்த பருப்பை நான் கீழே போடுறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த பருப்பை எடுக்கணும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அப்படியே யூஸ் பண்ணுங்க. பண்ணுப்பா, எடுப்பா, அப்படியே வாங்குவாங்க. அப்படியே போங்க. ஒன்றும் ஆகாது. எல்லாமே வந்து ஸ்டக் பண்ணி பேக்கில் ஸ்பின்ல வந்துடும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஏன்னா அது வந்து ஃபைனாக இருக்கும் மேம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நிச்சயமா எவ்வளோ வரும்? ஜஸ்ட் வெயிட். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா மேம் இது வந்து ஃப்ளோரட் மேம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்பிள் ஸ்டைல்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வாஷபிள் தான் மேம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி வாஷ் பண்ணணும் மேம், இந்த நம்ம இங்கே இருக்கலாம் நம்ம ₹1 காயின் எனிதிங் ஸ்க்ரூ ட்ரைவர் எனிதிங் இங்கே இன்சர்ட் பண்ணிவிட்டு இது ஆன்டி கவர் ரொட்டேட் பண்ணிங்கன்னா இந்த ரோலர் வந்து அப்படியே வெளியே வந்துடும். ஓகே, இந்த இடத்துல எஸ் மேம். இது ஒரு அட்டாச்மெண்ட் வரும் மேம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து கார்பெட் அட்டாச்மெண்ட் மேம். நீங்கள் நம்ம பாத்ரூம் கிட்ட நம்ம ஹாலில் பெரிய பேசேஜ் பெரிய கார்பெட் மேட் அது யூஸ் பண்ணுற மாதிரி. இது நம்ம 2 ப்ராசஸ் பண்ணோம் மேம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபைபர் என்ன பண்ணால் இருக்கிற டேங்கிள்ஸ் எல்லாமே கேப்சர் பண்ணுறோம். இந்த ஃபைபரா? எஸ் மேம், இந்த ஃபைபர் மேம். ஓகே. அண்ட் தென் இந்த ப்ரஷ் பார்த்தீங்கன்னா டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே பெருக்கிடும், கேப்சர். ஓகே ஓகே. எல்லாமே சக்கிங் தான் மேம். இதில் பார்த்தீங்கன்னா சக் பண்ணிவிட்டு இந்த பேக்கில் ஸ்பின்ல வந்துடும். இது ஒரு 2வது அட்டாச்மெண்ட். ஓகே, மொத்தம் 3 கொடுப்பீங்களா? அப்போ அட்டாச்மெண்ட். ஓ, அதான் சொல்லுங்க ஃபஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா மேம் இது வந்து லோ ரீச் அடாப்டர் மேம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் அண்டர் தி பெட் அல்லது சோஃபா கீழே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏஜ்டு பீப்புள் இருப்பாங்க, அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப கஷ்டமாக. இது எதுவுமே இல்லை. ஜஸ்ட் இதுதான் மேம் மிஷின். ஆக்சுவலி எல்லாம் சும்மா அட்டாச்மெண்ட். இந்த சில்வர் கலர் வந்து நீங்கள் இதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு இது வந்து நீங்கள் இதில் இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லென்த்து கிடைக்குமோ? எஸ் மேம். இதை இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த எல்லோ கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மிஷின் ஆட்டோமேட்டிக்காக பெண்ட் ஆகிடும். ஓகே. பெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பெட்டு சோஃபா கீழே இப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, குனிய வேண்டாம். இது ஒரு அட்டாச்மெண்ட் வரும். நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இதை எங்கே யூஸ் பண்ணலாம்? இந்த மாதிரி நீங்கள் பெட்டு சோஃபா கார்பெட் மேபி கார் இருந்தால் நீங்கள் கார் கீழே வச்சு. ஓகே. மேட்டு அதெல்லாம் கூட மேட்லேருந்து எல்லாமே யூஸ் பண்ணலாம். இது என்னென்னா நீங்கள் 2 விதமாக யூஸ் பண்ணலாம். ஒன்று டேரெக்டாக யூஸ் பண்ணலாம், தென் இன்டெரக்டாக யூஸ் பண்ணலாம். டேரெக்டாக மீன்ஸ் நம்ம ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் இருக்கும். அதில் டைனிங் டேபிள் டஃபன் கிளாஸ் இருக்கும், அவங்க யூஸ் பண்ணலாம். அண்ட் தென் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக மேம் இது வந்து நார்மல் ப்ரஷ் தான் மேம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏசி ஃபில்டர்ஸ் டிவி சிஸ்டம்ஸ் ஹோம் தேட்டர்ஸ் நீங்கள் மல்டிபிள்ஸும் யூஸ் பண்ணலாம். ஓகே. உங்களுக்கு அந்தளவுக்கு உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஃபால் சீலிங் க்ளீன் பண்ணலாம், அதை எடுத்துகிட்டு நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இதை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். இந்த அட்டாச்மெண்ட்ஸ் இங்கே அப்பப்போ பண்ணுறோம். இது ஒன்றும் ஆகாது. நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணலாம். ஃபால் சீலிங் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எல்லாமே காம்பேக்டாக இருக்கும். நீங்கள் மல்டிபர்பஸாக யூஸ் பண்ணலாம். சப்போஸ் மேம் நீங்கள் இந்த டஸ்ட்பின்லாம் கலெக்ட் பண்ணிட்டீங்க, எப்படி அவுட் பண்ணலாம்? ஜஸ்ட் இது மாதிரி அழகாக நீங்கள் டஸ்ட்பின் போகிறீங்க. டஸ்ட்பின் போயிட்டு அதே இந்த பட்டனுக்கு இந்த பட்டனை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்படி புல் பண்ணணும். புல் பண்ணால் உங்கள் டஸ்ட்பின் இப்படி கீழே கொட்டிட்டீங்க. திருப்பி நம்ம இது பண்ணிக்கலாம். நீங்கள் வேக்யூமில் எடுக்கிறதுனால அசால்ட்டாக கீழே கொட்டிட்டீங்க. பக்கத்துலேயே நான் டஸ்ட்பின் தேடின்னு இருக்கீங்க. சிம்பிள் கான்செப்ட். எப்படி க்ளீன் பண்ணுறது? நார்மல் ட்ரை கிளாத் இருக்குல்ல, கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிட்டா போதும், அவ்வளோதான். ஓகே. திருப்பி ப்ரெஸ் பண்ணிவிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. ஜஸ்ட் இந்த பட்டனுக்கு இதை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆட்டோமேட்டிக் யூஸ் பண்ணலாம். நான் இப்படி பண்ணுறேன் கொட்டி எல்லாமே வந்துடும். ஓகே. எவ்வளோ தெரியல, ஏதோ சொல்லுவார் இப்போலாம். இப்போ அதை சொல்லுவேன். இவங்களை சொல்லும் போது உனக்கு ஆச்சரியம் இருக்காதுப்பா. இப்போ சொல்ல போகிற ரேட்டு தான் உனக்கு ஆச்சரியமாக இருக்க போகுது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரேட் என்ன? இது வந்து ரேட் சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மேம் 29,900 வரும் மேம். பர் மந்த் இஎம்ஐ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 வரும். எவ்வளோ? பர் மந்த் இஎம்ஐ பார்த்தீங்கன்னா 2500 வரும். பரவாயில்ல தான் இல்லையா? எஸ் மேம். எதுவுமே இல்லை மேம். இந்த மிஷினே பார்த்தீங்கன்னா ஏன்னா டைசன் பற்றி எனக்கு தெரியும். இதில் தானே அது பேர்
பேர் என்ன? ஹேர் ரேப்லாம் இங்கே பக்கத்தில் இருக்கே, இது அது ரொம்ப காஸ்ட்லி. அது 60,000 இல்லையா? பட் அது கம்பேரிட்டிவ்லி இது பரவாயில்ல. 40,000 50,000. அதான் அதை விட இது பரவாயில்லன்ற. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 years இன்டர்நேஷனல் வாரண்டி மேம். சப்போஸ் நீங்கள் மிஷின் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் அப்புறம் போகணும், அங்கேயும் வாரண்டி இருக்குது. ஓ, அங்கே வரைக்கும். எஸ் மேம். ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது அட்டாச்மெண்ட்ஸ் ஏதாவது ப்ராப்ளம், அந்த 2 years கூட ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா கூட எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ் தான். நீங்கள் டைசன் டோருக்கு நம்ம கால் பண்ணிங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுவோம். இது சார்ஜிங் கரண்ட்டா? எஸ் மேம். கரண்ட் நம்ம பின்னாடி அந்த ப்ளக் பாயிண்ட் இருக்கு. 2 பின் தான். நம்ம பேட்டரி சொன்னீங்க, பேட்டரி உள்ள இது சார்ஜிங் பேட்டரியா? இது வந்து பேட்டரி, இந்த ஹைலித்தியம் பேட்டரி. அது பேட்டரி, இது சார்ஜ். சப்போஸ் நம்ம மொபைலில் 100% சார்ஜ் என்ன மேம் கரண்டோட கன்சப்ஷன் வந்து ஹைட்டே இருக்கும். பட் இது வந்து ஹைலித்தியம் பேட்டரி வந்து ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிடும். ஓகே. இந்த ஹோல்டன் டேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம 1100 மொபைல் பின் அந்த பின் இதை வந்து இதில் வந்து டிட்டாச் ஆகிடும். இந்த பின் டிட்டாச் ஆகிட்ட பிறகு நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு இப்படி ஹேங் பண்ணினீங்க, உங்களுக்கு சார்ஜபிள். அதான் இது பார்த்தோன்னே தான் தெரிஞ்சது. இது மிஷின் பார்த்தீங்கன்னா மேம் நீங்கள் வந்து மிஷின் புதுசாக பை பண்ணி 2.5 மணி நேரம் சார்ஜ் பண்ணணும். 2 மணி நேரம் சார்ஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் 40 மினிட்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஓகே. 40 மினிட்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம் நீங்கள் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா.